Chamusailifestyle. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது தயிர் முறுக்கு. தயிர் முறுக்கு அது எப்படி பண்றது? ஒண்ணும் இல்லைங்க, நம்ம வீட்ல எப்பவுமே யூசுவலா தயிர் அவ்வளவா யூஸ் ஆகாது. சோ அதனால நம்ம ஒரு 2-3 நாள் தயிர் பழசாயிடுச்சு அப்படின்னா அது தேவையில்லாம வேஸ்ட் பண்ண வேண்டாம். சோ அதை வச்சு நம்ம ஒரு முறுக்கு செய்யலாம். வாங்க எப்படி பண்றதுன்னு போய் பார்க்கலாம். ஒரு கப் ரைஸ் ஃப்ளவர் எடுத்துக்கலாம். 1 ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், 1/2 ஸ்பூன் எள்ளு போட்டுக்கலாம். ஃபுட் கலர், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பேன்ல பட்டர் போட்டுக்கோங்க. அது நல்லா உருகுன அப்புறம் மாவுல போட்டு நல்லா கிரம்ஸ் ஆக்கிக்கோங்க. இதோட தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில எண்ணெயை வச்சுட்டு நம்ம இப்போ முறுக்கு பிழிஞ்சிடலாம். சிம்ல வச்சு நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். நம்மளோட தயிர் முறுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்க வீட்ல ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம சப்ஸ்கிரைபும் கீழே இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி. தேங்க்யூ.